ನಮ್ಮ ಹೆಸರು வணக்கங்க, நான் நாகராஜ். ನಮ್ಮೂರು ಅಗ್ರಾರ್ಪಾಳ್ಯ ಅಂತ ದಾಸಂಪುರ ಹೋಬಳಿ. என்கிட்ட இந்த மாதிரி பலாமரம் இருக்கு. இந்த மரத்துக்கு கிட்டத்தட்ட 40லேருந்து 45 வயசு இருக்கும். இந்த பழத்தில் இருக்கிற எல்லா சொலையும் ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. இதில் ஒவ்வொரு பலாப்பழமும் சுமார் 25லேருந்து 30 கிலோ எடை வரைக்கும் இருக்கும். சில இதில் 10லேருந்து 15 கிலோ வரைக்கும் கூட இருக்கும். ஒரே பழத்தில் 300லேருந்து 400 பலா சொலை இருக்கும். சிலதில் பார்த்தீங்கன்னா 200 சொலை தான் இருக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பழத்தில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளிப்புற தோல் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அதே சமயம் சொலை வந்து உள்ளே நல்லா கூடியிருக்கிற பகுதி நல்லா டேஸ்ட்டாக வந்துருக்கும். அதே மாதிரி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பசத்தன்மையும் குறைவாக தான் இருக்கும். விளைச்சல்னு பார்த்தீங்கன்னா இது வருஷத்துக்கு வருஷம் மாறுபடும். ஒரு வருஷம் அதிகமாக இருக்கும், இன்னொரு வருஷம் குறைவாக இருக்கும். சராசரியாக ஒரு வருஷத்துக்கு 100லேருந்து 150 பழம் வந்துடுது. நீங்கள் ஒரே மாதிரி எடை உள்ள பழத்தை இதில் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பழத்தை நம்ம சந்தையில் தான் விற்கிறோம். இந்த பழத்தோட கலருக்காகவே ஒரு பழம் வந்து 500லேருந்து 600 வரைக்கும் போகுது. நாங்கள் வழக்கமாக வந்து பழத்துக்கு இடம்லாம் போடுறதில்ல. ஒவ்வொரு பழத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரேட் வைக்கிறோம். வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு மரத்துலேருந்து 25,000லேருந்து 30,000 வரைக்கும் என்னால் சம்பாதிக்க முடியும். நாங்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லிட முடியாது. ஆனால் ஒரு மரத்துக்கு 25லேருந்து 30,000 வரைக்கும் எங்களால் எளிமையாக சம்பாதிச்சிட முடியும். ஒரு மரத்துக்கு 10,000 ரூபா கிடைச்சாலும் கூட விவசாயிக்கு லாபம் தானே. இந்த வகை சித்து மரம் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இந்த வகை மரம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா முன்னோர்கள்லாம் அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி அலைஞ்சு தான் இந்த மரத்தை நெட்டிருக்காங்க. ಅವರೆಲ್ಲ ತುಂಬ ದೂರ ಹೋಗಿದ್ರು ಸರ್. ಅವಾಗ ಅಲ್ಲ ಅವ್ರಿಗೆ ಯಾರು ಕೊಟ್ಟಿದ್ರಂತೆ, ಅವರು ಸೊಸೆ ಮಾಡ್ಕೊಂಡಿರೋದು சார். புதுக்கோட்டையில் அன்சீன் மேளா நடித்தது. வர ஜூன் 23 புதுக்கோட்டையில் முக்கணி திருவிழா நடக்குது. இந்த பலாப்பழத்தோட நானும் வருவேன், நீங்களும் வாங்க.